So it's day 2, Philippines, Puerto princesa, DAY hotel. இதான் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸோ மார்னிங் ஒரு மைல்டாக க்ளவுடியாக தான் இருக்குது. ஸோ நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்துருச்சு டேபிளுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டு இது என்னன்னு தெரியல, நம்ம வச்சுருக்காங்க டோஸ்டட் ப்ரெட், எக்கு அண்ட் அது பீஃபா போர்க்கா. ஸோ ஹாட் டாக், ப்ரெட் டோஸ்ட், எக்கு, இதுதான் வந்து சாப்பாடு. இது வந்து நமக்கு அக்காமடேஷனில் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. நல்லா இருக்கு. அழகாக இருக்குல்ல. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து அண்டர் கிரவுண்ட் ரிவர் டூர் வந்து இன்றைக்கி நம்ம போக போகிறோம். ஸோ அதுக்கு வந்து டேரெக்டாக ஆள் வருவாங்க. இங்கே நமக்கு வண்டி வந்துடும். வெளியே ரோடு தாங்க மோசமாக இருக்கேன். ஷூ, இது பேர் ஷூ. எப்படி பார்க்குது, குறுக்குன்னு பார்க்குது. தூங்கியா நைட்டு? தூங்கியா? நல்லா இந்த மாதிரி நாய் வாங்கிக்கலாமா? இருக்கு, நல்லாயிருக்கு. ஸோ this is a vehicle for a day, island travel and tours, your friend on the road. நம்ம போகிறோம். எப்படியோ ஒரு வழியாக தேடி பிடிச்சி செருப்பு வாங்கிட்டேன். ஆனால் என்னென்னா பெரிய சைஸு. சரி, ஓகே, ஒன்று சின்னதாக கிடைக்குது, இல்லை பெருசாக கிடைக்குது, என்ன பண்ணுறது. இந்த வெஹிக்கிளுக்கு ட்ரான்ஸ்ஃபரு வண்டி. ஸோ இப்போ நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா சபாங் சொல்லிட்டு ரெடியாக போய்ட்டுருக்கோம். அங்கே தான் நம்ம வந்து இந்த அண்டர் வாட்டர் டோர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour ட்ரைவ், ஒரு 76 kilometers ட்ரைவ் இங்கேருந்து. ஸோ நம்ம இப்போ அங்கே போய்ட்டுருக்கோம். ஸோ நம்ம வந்து எங்கே போய்ட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் ரிவர் டூருக்கு போர்ட்டுக்கு போய்ட்டுருக்கோம். ஸோ அந்த போர்ட்டில் எடுத்துவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போய்ட்டுருக்கோம். இந்த கார் பார்க்கலாம், செம்மையாக இருக்குது. ஸோ ஒரு பிரேக் ஜெட்டு மாதிரி வராதுங்க அந்த ஆள். அப்பா செம்ம ஸ்பீடு. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி எதுவும் இருக்குது பாருங்க. இளநீ என்ன சைஸ் பாருங்க, நல்லா விளைச்சலுங்க, செம்ம விளைச்சல் காய். நம்ம ஊரில் சின்னதாக இருக்கும், இங்கே பயங்கரமாக இருக்குது. இந்த வியூவை பாருங்கள், செமத்தியாக இருக்குல்ல. செம்ம வியூ பாயிண்ட்டுங்க அது, சீரியஸாக. இங்கே பாருங்க, ஐயோ லெவலில். அது ஏதோ ஒரு வாடிச்சுட்டு போகுது ஒரு கப்பல். செம்ம வியூ பாயிண்ட். Look at on the left side. This is part of the West Philippines area. We call it Ulugan Bay. So in Puerto Princesa, we surrounded by the 3 bay. So this one is the Ulugan Bay. The other one is the Honda Bay. And then the last, on the closer to the bay walk, we call it Princesa Bay. So this part of the West Philippines area, formerly we call it South China Sea. And waiting time. So all of you, we'll meet you at this area, the waiting shed area. சபாங் வந்தாச்சு. செம்மையாக இருக்குது கடல், ப்ளூவாக இருக்குது. காமிக்க பாருங்கள் பீச்சை, ப்ளூ ஓஷன். ஸோ நம்ம ஊர் கடலை விட கொஞ்சம் ப்ளூவாக இருக்குங்க இது. அங்கே பாருங்கள், மேலே ட்ரோன் பறக்குது பாருங்கள், ட்ரோன் பாருங்க. இதுதான் வந்து சபாங்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 75 kilometers from Puerto princesa. So it took around 1.5 hours of drive. Here we are at Sabang. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபிலிப்பைன்ஸில் இருக்குது. ஃபிலிப்பைன்ஸில் வந்து பலாவன் சொல்லிட்டு ஒரு ஐலாண்டில். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து 7 wonders ஆஃப் த நேச்சர் இது இந்த இடம். நம்ம இப்போ போகிறது அண்டர் கிரவுண்ட் வாட்டர் பார்க் போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து 7 wonders ஆஃப் த நேச்சர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக போகிறதுக்கு நம்ம வந்து
இங்கேருந்து போட் எடுத்து போகணும் தனியாக. ஸோ இங்கே இந்த போட்டு எடுக்கிறதுக்காக நாங்கள் நின்றுட்டுருக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு போட்டில் தான் நம்ம போக போகிறோம். இங்கே பாருங்கள் அந்த போட்டில் எப்படி இருக்குன்னு சைடில் அந்த இது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடலில் பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக நார்மலாக இருக்குமா, திடீர்னு ஓவராக கொந்தளிச்சிருமா. அதனால் அந்த கப்பல்லாம் பொசுக்குன்னு கவுந்து விழுந்துடும் போல இது. அதனால் வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற முக்கால்வாசியில் எல்லா போட்லேயுமே இந்த மாதிரி கம்பி வச்சுருக்காங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அலை அடித்தாலும் அவ்வளோ சீக்கிரம் கவராது. இல்லை கவராது, ஆக்சுவலாக உடஞ்சிச்சுன்னா மேபி கவரலாம், இல்லைனா கவராது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா போட்டும் அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த போட்டில் தான் நம்ம வந்து அந்த அண்டர் கிரவுண்ட் வாட்டர் பார்க்கு போகிறோம். Aboard the boat. என்ன இங்கே கொண்டு வந்துருக்கலாம். கிளம்பியாச்சு. இதுதான் என்னோட செகண்ட் போட் ட்ராவல். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா ஆலப்பி போட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு நான் போட்டில் போனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை தேர்ட் போட் ட்ராவல். அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் வந்து அந்த வள்ளுவர் சிலைக்கு போட்டில் கூப்பிட்டு போனாங்க. அதுதான் 2வது வாட்டி போட்டில் போனது. ஸோ இதுதான் போகிற 3வது போட் ட்ராவல். ஆனால் இதுதான் வேறு லெவலில் இருக்க போகுது. கரைக்கு வந்துட்டோம். இங்கேருந்து எப்படி இறங்கி போகிறோம், தனியாக தான் இறங்கி போகணும்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்கு வருங்க இடம். அவ்வளோதான் போட்டோவில் தான் போகும். செம்மையாக இருக்குல்ல இந்த ஐலாண்டு. இதுதான் வந்து ஐலாண்ட் ஹாப்பிங் சொல்கிறாங்க. ஒரு ஐலாண்டு, இங்கேருந்து ஒரு ஐலாண்டு, அங்கேருந்து ஒரு ஐலாண்டு மாறி போயிட்டு இருக்கும் போல. நமக்கு இறங்கிட்டு இப்படியே பண்ணுவோம். ரொம்ப நாளாச்சு தண்ணியில் கால் வச்சு ஃபுல்லாக நினைஞ்சிட்டோம். அதான் ஷூ போட்டு வராதிங்க, செருப்பு மாற்றிக்கோங்க. நாங்கள் ஐயோ இங்கே போயிருங்க. வாவ் செம்மையாக இருக்குல்ல இந்த மலை. சூப்பராக இருக்குங்க இந்த இடம். ஐலாண்டுக்கெல்லாம் நான் வந்ததே இல்லைங்க. போயிருக்கேன் பாண்டிச்சேரியில் ஒரு ஐலாண்டு. அந்த ஐலாண்டுன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. Natural World Heritage Site. So this way in. இந்த ஐலாண்டுக்குள்ளே ஒரு ரிவர் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஸோ அப்படியே உள்ளே போகிறோம். என்ன இருக்குன்னு உள்ள போய் பார்த்தா சோறு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் இங்கே. ஆமாம், தட் இஸ் ரைட். ஐ கெஸ் வி கெட் ஃபுட். பசிக்குது. 11 மணி தான் வருது, ஆனால் பசிக்குது. மண்டையில் இந்த மாதிரி ஒரு ஹெல்மெட்டை மாட்டி விட்டானுங்க. ஏதாவது மேலே இருந்து கேவுக்குள்ளே போகும்போது ஏதாவது மேலே இருந்து விழுந்து மண்டை உடஞ்சிடக்கூடாது, டாப் ஓப்பன் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை மாட்டி விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக நான் நினச்சது கரெக்டு தான். இந்த ஐலாண்டில் தான் வந்து ஆக்சுவலாக அந்த ரிவர் இருக்குது. அந்த ரிவருக்குள்ளே தான் இப்போ நம்ம வந்து போக போகிறோம். ஸோ அங்கேருந்து ஒரு போட்டில் வந்து ஒரு ஐலாண்டில் வந்திருக்கோம். இதுக்குள்ளேருந்து ஒரு போட்டில் நம்ம அந்த ரிவருக்குள்ளே போக போகிறோம். ட்ரூ ஒண்டர் ஆஃப் நேச்சர். செமையாக இருக்குல்ல உள்ளே போகிற இடமே. வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஊரில் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. பாருங்க, பீச் சாண்டு அப்படியே பார்த்து போட்டிருக்காங்க காட்டுக்குள்ளே. இதுக்குள்ளே கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க, சூப்பராக.
ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. பொல்யூஷன் இல்லை, பொல்யூட் ஆகலை எதுவுமே. உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஏருமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ் ஏர், எங்கேயுமே குப்பை இல்லை, நீட்டாக இருக்குது. லிட்டர் பண்ணக்கூடாது, அது அங்கேயே சொல்லிட்டாங்க, பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய பல்லிங்க இருக்கும் இங்கே, ராட்சச பல்லிங்க இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதுலேயும் கவனமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேலே பார்க்காதீங்க, அதாவது கேவுக்குள்ளே போகும்போது மேலே பார்க்காதீங்க, திடீர்னு ஏதாவது ஒன்று மூஞ்சிலே வந்து ஊந்துடும் அப்படின்னாங்க. அதுவும் ஒரு விஷயம் சொன்னாங்க. ஸோ இங்கேருந்து தான் நமக்கு அந்த ரிவர் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அதுவும் ஆமாம், ரைட்டு, அங்கே தான் இருக்குது. வாங்க போவோம். நம்ம ஃபிலிப்பின் அக்கா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 1/2 மணி நேரம் ஆகும்ப்பா, 10 நேரம் அப்படி போய் உட்காருப்பான்னாங்க. அது அவங்க தான்ப்பா கேவு, அதுக்குள்ளே தான் போக போகிறோம், நீங்கள் வேணால் போய் சும்மா ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ இதுதான் அந்த கேவோட என்ட்ரன்ஸு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு போட்டில் தான் நம்ம போகணும். ஸோ இங்கே போட்டுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக நம்ம புக் பண்ணி தான், இதுமாதிரி ஸ்லாட்டாக தான் போவாங்க போல இருக்குது. ஸோ நம்ம ஸ்லாட் வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. எழுதி பாருங்க, இதுதாங்க அந்த கேவு. நான் இதுக்கு கேவுக்குள்ளே போனதே இல்லை. போவோம். இப்போ திஸ் இஸ் ஆர் போட் டு போர்ட். எல்லாம் போகிறோம். ஸோ 8 பேர் ஒரு டைமில் போகலாம் ஒரு போட்டில், அதுக்குள்ளே போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிவைஸ் கொடுக்குறாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய அந்த ஹிஸ்ட்ரி வந்து சொல்கிறதுக்காக. ஸோ இந்த ஹெட்செட்டை காதில் மாட்டிக்கிட்டோன்னா இதில் வந்து நமக்கு சொல்கிறதுக்கு பதிலாக உள்ளே போகும்போது இது என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க போல இருக்குது. ஸோ வாங்க கழுத்தில் மாட்டிப்போம். இதில் காதில் போட்டாங்க, இது வந்து இதை சொல்லுது உள்ள. Okay, this is the longest navigable underground river. செம்மையாக இருக்குது. ஸோ இது வந்து 8.5 கிலோமீட்டர்ஸ் உள்ள. ஸோ 1.5 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம உள்ளே போக முடியும், அதுக்கு மேலே வந்து நமக்கு பெர்மிஷன் கிடையாது. ஸோ இருக்கிறதுலே வேர்ல்ட்லே லாங்கஸ்ட் அண்டர் கிரவுண்ட் உள்ளே போகிற ரிவர் வந்து மோட்டரபிள் ரிவர். இது சத்தம் போடாதீங்கடா, போட்டிலேருந்து அசையாதீங்கடான்றாங்க. உள்ளே போகும்போது எக்கோ அடிக்கும் போல் இருக்குது, அதனால் சத்தம் போடாதீங்கடா, அமைதியாக இருங்கடான்றாங்க. காதில் ஒரு ஹெட்செட்டை மாட்டி விட்டுட்டு அமைதியாக இருந்தால் நல்லதுன்றானுங்க. Wow, this is what I see. குடிக்கோங்கடான்றாங்க. ஓ, தலையில் தண்ணி விழுது. தண்ணி மேலே தான் விழுது, வாயில் பட்டுச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடுன்றாங்க. ஹிஸ்ட்ரி ஜியாலஜி தான் சொல்லுவாங்க. பயங்கரமாக இருக்குது. ஐயோ, இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றுதுங்க மேலேருந்து. ஆனால் மேலே பார்க்காதீங்கன்றாங்க. மேலே பார்த்தோன்னா வாயில் தண்ணி ஊற்றிடும், அது வந்து கொஞ்சம் டாக்ஸிக்கான வாட்டர் அப்படின்றாங்க. ஐயோ, லைட்டு போட்டாங்க பின்னாடி டார்ச் அடிக்கிறாரு மனுஷன். ஐயோ, தண்ணி ஊற்றுது. இந்த மாதிரிலாம் நான் வந்ததே இல்லை. 25 வருஷம் மில்லியனுக்கு முன்னாடி உருவானது தான் அது. 25 மில்லியன் வரும். ரொம்ப ரொம்ப பழைய கேவ் போல். World Heritage Site, 7 wonders of the nature. Wow, சீரியஸாக ஒன்று தான் இது. Wow, beautiful. தண்ணி இந்த மேலே வந்து ஊற்றுற தண்ணியில் இந்த ரிவர் உருவாகிருக்கான். ட்ரிப் ஆகிட்டே இருக்குது, மேலே நிறைய ட்ராப் விழுந்துட்டு இருக்குது. ஜோன் இருக்கான். என்ட்ரன்ஸ் ஜோனு, அப்புறம் இது ஒரு மிடில் ஜோனு, அப்புறம் டார்க் ஜோனு.
சைடில் ஒரு இது உள்ளே போகுது இல்லைங்களா, ரைட் சைடில், அது பேர் தான் டார்க் கேவ் போகிற வழியாக. அது போனால் போய் நேருமா உள்ள. ஐயோ, டைனோசர் மாதிரி இருக்கு பாருங்க. வந்து யுனெஸ்கோவால் ஹெரிட்டேஜ் சைட்னு அப்ரூவ் ஆகப்பட்டுச்சு அந்த இடம். ஒன் ஆஃப் தி மோஸ்ட் பியூட்டிஃபுல் பிளேசஸ் இன் த வேர்ல்டு. இல்லையும் இது ஒன்று, 7 wonders ஆஃப் தி நேச்சர். கிட்டே இருக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் வந்துருக்கோம் உள்ள. Virgin Mary. வா, பயங்கரமாக இருக்குல்ல. பெக்காசஸ் ஏதோ குதிரை உட்காந்துருக்க மாதிரி இருக்கா. ஹோலி ஃபேமிலி. அப்பா அங்கே பாருங்க, ஹோலி ஃபேமிலி ஃபார்மேஷன். ஒரு குடும்பம் மாதிரி இருக்குல்ல. பாருங்களா, என்னதுங்க இது, பயங்கரமாக இருக்குல்ல. புடலங்கா மாதிரி இருக்கு பாருங்க. ஜாப்பனீஸ் ஸ்வீட் கார்ன் மாதிரி தான் பார்க்குறது. அந்த ஹெட்செட்டில் சொல்லிட்டே வரானுங்க. இங்கே பாருங்க, வாவ், மஷ்ரூமாங்க இது. மஷ்ரூம் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கான் பார்க்குறதுக்கு, சொல்லிட்டு வராங்க. ஸோ இது வந்து வெஜிடபிள் மார்க்கெட்டில் இருக்கிற நிறைய விஷயங்கள் ரிசம்பிள் பண்ணுமா இந்த பாட்டத்துக்கு. ஏதோ சாலடாக பார்த்துக்கிறேன் நான். வாயை போண்டு குக்கும்பர் மாதிரி இருக்கும் அது. பீனட் மாதிரி இருக்கான். இமேஜின் பண்ணிக்க வேண்டியதான் ஒரு வெஜிடபிள் ஃப்ரூட்ஸு என்னங்க அநியாயத்துக்கு இருக்குது உள்ளே வர வர. பனானா, வாழைப்பூங்க, வாழைப்பூ மாதிரி இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. கேரட் மாதிரி இருக்கும் அதை பார்க்குறதுக்கு.
சிக்கன் பிரஸ்ட் வாங்கலாம். செம்ம இருட்டுங்க, லைட்டெல்லாம் ஒன்றுமே தெரியாது போல. வவ்வால் தொங்குதாங்க இதுக்கு மேலே. ஆய மூடிக்கொண்டுறாங்க. பயங்கரமான உரத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க இங்கே இருக்கிற மண், இந்த மண். ஆனால் வந்து இதை எடுக்கிறது வந்து ப்ராஹிபிட்டடும், எடுக்கக்கூடாது. பயங்கர வெல்த்தி சாயிலாம் அது. இன்னும் உயரம். லைட் ஆஃப் பண்ண பாருங்க. அப்பா ஒன்றுமே தெரியலங்க. ஐயோ செம்ம டார்க்குங்க, ஒன்றுமே தெரில லைட் ஆஃப் பண்ணா. அப்பா என்னடா இதுன்ற மாதிரி இருக்கு. அவ்வளோதான், இதுக்கு மேலே போக மாட்டாங்க. 1.5 கிலோமீட்டர் தான் இது. அப்படியே ஒரு 8 கிலோமீட்டர் மேலே உள்ளே போமா. சிலுவை விட்டுருக்காங்க, சிலுவை இருக்குது பாருங்க, சிலுவை போட்டுருக்காங்க. நம்ம எழுதியிருக்காங்க. இது அப்படியே 8 கிலோமீட்டர் உள்ள போமாங்க. 1.5 தான் வந்திருக்கும். போதும், வெளியே போய்டும். ஆக்சிஜன் இருக்காது போல் அதுக்கு மேலே உள்ள போனால். பங்கமாக இருக்குங்க, இது வேற மாதிரி இருக்கு. செம்ம உயரங்க மேலே. வாய் மூடிக்கொண்டான். வவால் பாருங்க. எவ்வளோ வவால் பாருங்க. வவால் தொங்குது மேலே அப்படியே சுவத்தில். ஐயோ செம்மையாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. இந்த கேவ் வந்து என்ன பண்ணுவான், நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் எடுத்துருமா, எடுத்து பாசிட்டிவிட்டியை கொடுக்குமா இந்த கேவில். வவால் பாருங்க. ஐயோ அவ்வளோ இருக்குது. அங்கே பாருங்க, ஃபுல்லாக வவால்.
டார்க்கஸ்ட் பிளேஸ் வந்து அர்த்தம் உள்ளே போக எக்ஸிட்டுக்கு வந்துட்டோம். பயங்கரமாக இருக்குதுங்க. இது வேறு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி கேவுக்குள்ளெலாம் போனதே கிடையாது. என்டையர்லி மைண்ட் ப்ளோயிங். மைண்ட் ப்ளோயிங் எக்ஸ்பீரியன்ஸ். தேன் கூடு மாதிரி இருக்குல்ல பார்க்க. அப்படியே பீச்சுங்க. ரிவர் வந்து பீச் கனெக்டாக சால்ட் அண்ட் ஸ்வீட் வாட்டர் மிக்சிங். ஃப்ரெஷ் வாட்டர் மிக்சிங். பிளாக்கிஷ் வாட்டர்னு சொல்கிறாங்க. பராக்கிஷ் வாட்டர். பயங்கரமாக இருக்குல்ல. இவர் தான் நம்மளுடைய போட்மேன். ரியலி பிரெத் டேக்கிங் வியூ அண்ட் வேறு லெவல். அப்சல்யூட்லி பிரெத் டேக்கிங் வியூங்க. சான்ஸே இல்லை. எப்படி சொல்கிறது, வேறு லெவலில் இருந்தது. இந்த மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், நியூ திங்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது. சீரியஸாக நம்ம ரெகுலராக பண்ணுறதே பண்ணாமல் முதல் முறையாக ஒரு கேவுக்குள்ளே போயிருக்கேன். அதுவுமே உலகத்திலே இருக்கிற லாங்கஸ்ட் கேவுக்குள்ளே போயிருக்கேன். அண்ட் 7 wonders ஆஃப் நேச்சர் அது சமல்ல. ஸோ தட் வாஸ் அ அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதுக்கப்புறம் வந்து இங்கே ஃபுட் ஏதோ ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க, புஃபே. ஸோ என்ன இருக்குன்னு தெரில. செம பசி. உள்ளே போகும்போதே பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி போயிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து அது ஆக்சுவலாக ரிட்டர்ன் ஆகிட்ருக்கோம். கடல் தண்ணி பாருங்களேன், ஒரு க்ரீனிஷாக இருக்குது. க்ரீன் வாட்டர். அவ்வளோதான், வந்துட்டோம். லேண்ட் ஆக போகிறோம். செம்மையாக இருக்குல்ல. This is a food. I have literally no idea. இது சிக்கன் அது தெரியும், மற்றதெல்லாம் என்னன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இதுதான் வந்து புஃபே. ஸோ அன்லிமிட்டட் தான், எவ்வளோ சாப்பிட்டுக்கலாம். சரி வாங்க சாப்பிடுவோம், பசிக்குது. என்ன இதுன்னு தெரியல. ஒரு புது வகையான பூசணிக்காய் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மரத்தில் பெருசு பெருசாக காய்ச்சி தொங்குது, அப்படியே கொய்யாக்காய் மாதிரி. மரம் பார்க்க கொய்யா மரம் மாதிரி இருக்குது. இது பார்த்தா பூசணிக்காய் மாதிரி இருக்குது. வித்தியாசமாக இருக்குல்ல. என்ன சைஸ் பாருங்களேன், பெருசு.